அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கரும்பு பற்றி தாங்க. இன்றைக்கி நம்ம கரும்பு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த கரும்பை எவ்வளோ அழகாக அதை அறுவடை செய்கிறாங்க பாருங்கள். அழகாக எடுத்துடுறாங்க. இந்த கரும்பை ஓரளவுக்கு பிஞ்சு இருக்கும்போது நம்ம சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் சாப்பிட முடியாது, ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஏன்னா இதுலேருந்து தான் நம்ம சர்க்கரை வெல்லம் எல்லாம் எடுக்கிறது. அந்த பொங்கலுக்கு அந்த கரும்பு வரும் பார்த்திங்கன்னா, அது சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி இயற்கையான விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.